சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, குட் மார்னிங். தமிழகத்தில் கனமழை காரணமாக நேற்று முன்தினத்திலிருந்தே நாம் தொடர்ந்து கூறி வருகிறோம். தமிழகத்தில் கனமழை, கனமழை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அடிப்படையில சென்னையில் மழை இல்லை என்று சொன்னார்கள். சென்னையிலும் மழை தற்போது தொடங்கி இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வடகடலோர மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது தொடங்கி இருக்கிறது. எப்பவுமே இந்த ஈஸ்டர் திசை பொறுத்தவரைக்கும் நைட்டு வரைக்கும் மழையே இருக்காதுங்க. காலையில பார்த்தா அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்த வடகிழக்கு பருவமழையுடைய குணாதிசயம். சரி, வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழகத்துல குறிப்பா இப்ப நேற்றிலிருந்து எல்லா மாவட்டத்திலையும் மழை இப்ப ஸ்டில் நவுல எங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டையின் ஒரு சில பகுதிகள், அதற்கு பிறகு வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதற்கு பிறகாக கடலூர், விழுப்புரம், டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், தென் மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதற்கு பிறகாக புதுக்கோட்டை கடலோர பகுதிகள், இந்த கடலோர மாவட்டங்கள்ல கனமழையானது தற்போது பதிவாகி வருகிறது. இந்த ரேடார் புகைப்படத்தின் அடிப்படையில் காண்பதற்கு முன்பு அந்த மேகங்கள் அனைத்தும் கிழக்கிலிருந்து உள்ள என்ட்ராகும் போது எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இன்று முதல் பரவலான மழைக்கு வாய்ப்புகள் அப்படின்றது மிக பிரகாசமா வந்து இருக்கிறது. ஸோ அதனால இப்படி ஏகப்பட்ட மழை ரெயின் சிச்சுவேஷன்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்றதுனால நிச்சயமாக கன முதல் மிக கனமழை பல்வேறு இடங்கள்ல பதிவாகுகின்ற பட்சத்தில் தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு காலை 8 மணிக்குள் வெளியாவதற்கு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஹெவி ரெயின் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த 10 நாட்களுக்கு ஹெவி ரெயின் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெயின்ல பல மாவட்டங்கள், பல விதமான இடங்கள் அதீத கனமழை பொழிவை வந்து சந்திக்க போகிறது. ஸோ குறிப்பாக மீண்டும் சொல்லிக்கொள்ளலாம், தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கா, அதற்கு பிறகாக வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, அடுத்ததாக மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தின் நாமக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதன் விளைவாக உங்களது மாவட்டத்தில் தற்போது மழைப்பொழிவு இருந்தால் நிச்சயமாக பள்ளி கல்லூரிகள் விடுமுறை வரும் என்பதில் மாற்று கருத்துக்கு ஒரு துளி கூட எண்ணம் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துல ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை எப்போ ஒரு டிக்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து காட்டிங்கன்னா, காலை 8:15 வரைக்கும் நீங்கள் காத்திருப்பது மிகவும் சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த கனமழையுடைய அந்த தீவிர தன்மை என்பது இன்டென்சிட்டி ஆக ஆக உங்களுக்கு உங்களுடைய சிஓஸ், முதன்மை கல்வி அலுவலர்கள் என்று அழைக்கப்படும் மாவட்டத்துடைய சிஓஸ் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை டிக்டேட்டட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் என்பது மிக அதீதமாக உள்ளது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு லீவ் இருக்குமா, அல்லது மற்ற மாவட்டங்களுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்றது எல்லாமே இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ சொல்ல வருகின்ற கருத்து என்னவென்றால், நீங்கள் தொடர்ந்து பொறுமையாக இருத்தல் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய சேனலில் விடுமுறை அறிவிப்பு ஒருவேளை வெளியாகினால் உடனடியாக அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு தயாராக வரப்போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து பண்ணிடுங்க. இது போல எஜுகேஷன் சார்ந்த அப்டேட்ஸ்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் கொடுத்துடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க.